If I give kindness, what will I get? Naan anbana seyalgalai koduthen endral enna kidaikum? If I give forgiveness, what will I get? Na mannippai koduthal enak enna kidaikum? If I show mercy, what will I get? Na parivum irakkam kaatna enna kidaikum? If I give money, what will I get? Na panatha kodutha enna kidaikum? So if I want money, what should I give? Enak panam venumna edha kudukano? Father, every Sunday, how much is the Sunday collection? Oru nyayathukalamaiyum evlo collection varudhu? 3 lakhs? 3 lakhama? 3 lakh rupees? 3 lakhs? Appa, 3 lakh rupees? Hold on. So many people. Yevlo pere. And everybody is saying, we believe. Yelar chalranga na nambren. When I give money, na panatha kudukumbodhu mattum, I will get back. Na enakku thirumba kedaikum. Good measure. Neraiya kedaikum. Press down. Amukki kulikki kedaikum. Shaken together. Nalla amukki kulikki saranja rama. Running over. Appadi kela valanji vilada mari kedaikum. சரியா அப்படிதானே சரியா இஃப் ஐ கிவ் மோர் நான் நிறைய கொடுத்தா ஐ வில் கெட் மோர் எனக்கு நிறைய கிடைக்கும் சரியா சரியா அண்ட் யூ சே யூ பிலீவ் நீங்க சொன்னீங்க நான் நம்புறேன்னு சோ எவ்ரி சண்டே வாட் வில் யூ டு அப்ப ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன செய்யணும் வில் யூ புட் பிக் அமௌண்ட் ஆர் சிக் அமௌண்ட் நான் நிறைய கொண்டு வந்து காணிக்க கொடுக்கணுமா கொஞ்சம் பைசா செல்லுன்னு சத்தம் கேட்க போடணுமா What is your action showing? நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? So many people, 30,000, 3,000 collection means எவ்வளவு பேர் இருக்கீங்க? 10 rupees, 10 rupees, 10 rupees. இவ்வளவு பேர் இருக்கீங்க 3000 ரூபாய் தான் கிடைக்கும்னு சொன்னா 10 ரூபாய் தான் நீங்க கொடுப்பீங்க. And I believe. நான் சொல்றேன் நான் நம்புறேன். Come on. Does your action show that you believe? நீங்க நம்புறீங்க அப்படிங்கறத உங்க செயல்பாடு காட்டுதா Come on let's be honest நம்ம உண்மை உள்ளவங்களா இருப்போம் நம்மளுடைய செயல்பாடு அத காட்டுதா நான் நம்புறேன்னு சொல்றதுக்கும் செயல்பாட்டுக்கும் ஒத்து இருக்குதா Some of you might be thinking father only told him to preach so that next Sunday he can get a lot of money konja per nanachittirukanga father dhaan ipdi solli irpaar pala ipdi sollunga nu adutha vaarathukku nerave panam kedaikum nu apdi yosichittirukanga I'll tell you this father is a good father he did not tell me anything about money indha father nalla father avanga panatha patti oru romba nalla father panatha patti oru vaartha pesinadhu kedaiyadhu hallelujah Now do you understand? Do we really believe God's word? இப்போ உங்களுக்கு புரியதா? உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்புகின்றோமா என்று? Let me give you one more example. Believe. நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். Believe. நம்பிக்கை பத்தி. Were you ever anxious? நீங்க எப்பவாவது எதிர்காலத்தை குறித்து அப்படி ரொம்ப பயமுள்ள ரொம்ப பதட்டம் உள்ளவங்களா இருந்திருக்கீங்களா? Were you ever worried? நீங்க எப்பமாவது அப்படி கவலைப்பட்டுட்டே இருந்திருக்கீங்களா? Nuns are never worried. Sisters kalam kavaliye kedaiyadhu because they are married to Christ. Yen sonna avanga aandavar Yesuvinudaiya manavaatinga. And in the convent all sisters means only Jesus. Yen sonna convent kulla ellarum pesuradhu solradhu ellame Yesu dhaan. And in the convent only love. Convent la ore anbu. And how many hours of prayer. Ore mani kanakla japam. That is why nuns will never be worried. அதனால அவங்களுக்கு கவலையே கிடையாது. சரி. Father, after this session she'll come for confession. இந்த செஷன் முடிஞ்ச பிறகு கன்ஃபஷன் கொடுப்பீங்கன்னு நினைக்கேன். Every time you are worried, you are saying, God, I do not believe your word. I believe
words contradicting to the Bible. ஒவ்வொரு நேரமும் நீங்கள் கவலைப்படும்போது நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் ஆண்டவரே நான் உமது வார்த்தையை நம்பவில்லை மாறாக உமது இறை வார்த்தைக்கு முரணாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை நான் நம்புகிறேன் என்று சொல்கின்றீர்கள் There are different levels of believing. விசுவாசம் அல்லது நம்பிக்கை என்பது ஒவ்வொரு லெவல் ஒவ்வொரு அளவாக இருக்கின்றது Do you remember yesterday one small boy prayed for father? நேத்திக்கு பாத்தீங்களா ஒரு சின்ன பையன் வந்து ஃாதர் முன்னால வந்து நின்னாங்க அவங்களுக்கு ஜெபிச்சான் பாத்தீங்களா சரியா பாத்தீங்கல Now did I call father here? நான் வந்து ஃாதர் நீங்க இங்க வாங்க அப்படி சொல்லி கூப்டேனா Now I believe that's why my action corresponded to what I believe. ஏன் சொன்னா நான் என்ன நம்பினனோ அந்த என்னுடைய நம்பிக்கைக்கு ஏத்த செயல்பாட்டை நான் பார்த்தேன். Are you understanding? புரியதா? Hello, are you understanding? புரிஞ்சதா எல்லாத்துக்கும்? Because I believed நான் நம்பினதுனால I said come father you will be healed. நான் சொன்னேன் வாங்க ஃாதர் கண்டிப்பா உங்களுக்கு சுகமாகும்னு சொல்லி நான் சொன்னேன். ஏனா நான் நம்பினேன். Now that boy never knew that the Holy Ghost power is in him. அந்த சின்ன பையனுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தனக்குள் இருக்கின்றது என்று அவனுக்கு தெரியாது உணரவில்லை when he changed his thinking அவனுடைய சிந்தனையிலே மாற்றத்தை கொண்டு வந்தபோது and began to believe நம்ப ஆரம்பித்தபோது he opened the tap அவன் அந்த டாப்பை திறந்தான் the power began to flow அப்போ வல்லமையானது அங்கு and father செயல்பட ஆரம்பித்தது ஃாதருக்கு அங்க இருந்த முதுகுல எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சது இப்படி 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 வேலை செஞ்சது ஃாதர் வலி and today father is sitting nicely ஃாதர் அப்படி நல்லா நிமிந்து உட்கார்ந்திருக்காங்க the back is healed அந்த முதுகு உள்ள வலி எல்லாம் ஓடியே போச்சு சுகமாச்சு how many years you had this problem 10 months 10 months 10 மாசமா அவங்களுக்கு இருந்த வலி ஆனது ஓடியே போச்சு so today the question is the small boy had the power he believed do you all believe that same power is in every one of us நேத்துக்கு அந்த சின்ன பையன் தனக்குள் அந்த வல்லமை இருப்பதை சக்தி இருப்பதை உணர்ந்தான் இன்னைக்கு நீங்க எல்லாம் அங்க இருக்கீங்க நீங்க எல்லாம் அதை நம்புறீங்களா உங்களுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை இருக்கின்றது என்று let me show you one more scripture இன்னொரு வார்த்தை இறை வார்த்தை கூட உங்களுக்கு நான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன் Ephesians 3:20 எபேசியர் 3:20 Ephesians 3:20 3:20 Now translate that now இப்போது say that இப்போது say that சொல்லுங்க இப்போது say that again இப்போது say that again இப்போது say that again many times you believe that God will bless me tomorrow after 1 month after 1 year but god's word says ipo naanga nama vandu chalnar nenapom aandavar enna naalukku enna aashirvadippaaru oru varam kalichu aashirvadippaaru oru maasam kalichu aashirvadippaaru aladhu adutha varsham sariyaagunnu appadi illa irai vaarthai enna solude ippodu endru ippodu when is god going to heal you இப்போது when is god going to deliver you இப்போது when is god going to bless you இப்போது when is god going to anoint you இப்போது when is god going to protect you இப்போது when is god going to give you the power இப்போது when is god going to kill you இப்போவா everything ipodu hallelujah now to god who is able to do aandavarku ipodu ellavathaiyum seyalpadutha mudiyum exceedingly mullumbayaga evvalavu melaga avaral seyyamudiyum abundantly megavum adhigamaga seyalatta mudiyum far more than you can think நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக அவரால் செயலாற்ற முடியும் இமேஜின் நம் எண்ணத்திலே நாம் கற்பனை செய்வதற்கும் மேலாக
or ask நாம் கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக through the power ஆண்டவருடைய அந்த சக்தி வல்லமையினால் working within you உங்களுக்குள் செயலாற்றுகின்ற அந்த வல்லமையினால் அவர் செய்ய முடியும் நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் இயேசு கிறிஸ்து வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக I only want verse 20 same okay is it in Tamil power working within us yes just read that yes நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நம்முள் what is நம்முள் now what is நம்முள் நமக்குள் within us நம்முள் say that சொல்லுங்க நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் you say நீங்களே சொல்லுங்க No. How many times are you looking up? Holy Spirit, come with power. Power. மேலே பார்த்துட்டு ஆவியானவரே வல்லமை. பாரும் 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 ஆவியானவரே வாரும் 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 அப்படி மேலே பார்த்துட்டு And Bible is saying உள்ளே within what is ulle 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 and you are saying barum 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 ulle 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 barum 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 மேல பார்த்து வாரும் வாரும்ன்ற ஆண்டவர் சொல்றாரு உள்ளே இருக்குது உள்ளே இருக்குது உள்ளே இருக்குது சரியா புரிஞ்சதா so where is abhishek எங்க இருக்குது அந்த ஆண்டவருடைய வல்லமை அபிஷேகம் Now this power is able to work within you when you are walking in love. இந்த வல்லமை உங்களுக்குள் இருக்கின்ற வல்லமை எப்போது செயல்பட துவங்கும் என்றால் நீங்கள் அன்பின் வழியாக உங்கள் வாழ்க்கை அன்பு வாழ்க்கையாக இருக்கும் என்றால் அந்த வல்லமை செயல்படும். Listen. கவனிங்க. Every time you read the word power in the New Testament, இந்த புதிய ஏற்பாடுல ஒவ்வொரு தடவையும் வல்லமை என்று நீங்கள் வாசிக்கும் போது இட் மீன்ஸ் லவ் அது அன்பு இட் மீன்ஸ் லவ் அது அன்பு so when you are walking in love you will think love you will think good you will think faith நீங்க அன்பு வழியில் நீங்கள் நடப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நீங்கள் அன்புக்கு உரிய காரியங்களை ஒற்றுமைக்கு உரிய காரியங்களை இன்னும் நீங்கள் அப்படிப்பட்ட செயல்பாடுகள் ஆண்டவருக்குரிய காரியங்களை குறித்து உங்கள் சிந்தனை இருக்கும் விசுவாசத்துக்குள்ள காரியங்களை குறித்து இருக்கும் see you are concentrating so good நல்லா கவனிக்கிறீங்க another 15 minutes and then we will have the healing service 15 நிமிஷம் தான் அதுக்கு பிறகு குணமளித்தல் please do not get distracted கொஞ்சம் நல்லா கவனிங்க we are going great power we are doing good you are studying you are understanding நாம நல்ல காரியம் செஞ்சிட்டு இருக்கோம் நல்லா கவனிச்சிட்டு இருக்கீங்க so don't get distracted who comes in and who goes out அங்க இங்க பார்க்காதீங்க யார் வராங்க போறாங்கன்னு சொல்லி okay just 15 minutes please 15 நிமிஷம் தான் நல்லா கவனிங்க because if you learn this you will always be victorious நீங்க இத படிச்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக இருக்கும் now watch this நல்லா கவனிங்க when I operate in love நான் அன்பின் வழியில் செயல்பட்டால் I will only think good நான் நல்லவற்றை பற்றியே சிந்திப்பேன் பட் வென் ஐ ஹேவ் ஹேட்ரட் என்னுடைய உள்ளத்தில் வென் ஐ ஹேவ் அன்ஃபோர்கிவ்னஸ் வெறுப்பும் மன்னிக்க முடியாத மனநிலையும் வென் ஐ ஹேவ் பிட்டர்னஸ் எனக்கு மனக்கசப்பும் வென் ஐ ஹேவ் பேட் மெமரிஸ் எனக்கு கடந்த காலத்தில் உள்ள கசப்பான நினைவுகளும் வாட் வில் பி மை திங்கிங் என்னுடைய எண்ணங்களும் சிந்தனையும் எப்படி இருக்கும் from here read about that thinking imagining and asking just read that only that much part naam veenduvadarkum ninaippadarkum meekavum melaga
நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக என்னுடைய இதயத்திலே வெறுப்பு இருந்ததென்றால் then my imagining is hate என்னுடைய எண்ணமும் வெறுப்பாகத்தான் இருக்கும் my asking is hate நான் கேட்பதும் அந்த வெறுப்பின் அடிப்படையில் தான் இருக்கும் my speaking is hate என்னுடைய வார்த்தைகளும் வெறுப்பானவையாகத்தான் இருக்கும் my emotions my feelings is hate என்னுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் வெறுப்பின் அடிப்படையில் தான் இருக்கும் now when I have hatred and I'm thinking hatred and all these things that same hatred that same negative power will kill me and destroy my body and destroy my life என்னுடைய இதயத்தில் இருக்கின்ற அந்த வெறுப்பு பகை உணர்ச்சி அது என் உள்ளத்தில் இருந்ததென்றால் என்னுடைய சிந்தனையில் அதுதான் இருக்கும் என்னுடைய சிந்தனையில் இருக்கும் போது என்னுடைய வார்த்தைகள் என்னுடைய செயல்பாடு எல்லாமே இந்த வெறுப்பின் அடிப்படையில் பகை உணர்ச்சியின் அடிப்படையில் இருக்கும்